வெல்கம் டு சாய்ஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ்ஷோட பேர் என்னென்னா ஹைதராபாத் மசாலா சிக்கன். ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோங்க. நல்லா இந்த மாதிரி மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் 3 வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம நீளமாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை இந்த மாதிரி உதிரியாக பிரித்து விட்டுக்கணுங்க. அப்போ தான் நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம நீளமாக கட் பண்ணி எடுக்க சொன்னது. இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு கடாயை எடுத்து அதில் எண்ணெய் ஊற்றி நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை எல்லாம் பொரித்து எடுத்துக்க போகிறோம். எண்ணெய் வந்துட்டு நம்ம பொரித்து எடுக்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றி அதில் அழகாக நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை அந்த எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கணும். அவ்வளோதாங்க, நமக்கு தேவையான கலர் வந்துடுச்சு. இந்த கலரு தான் நமக்கு தேவை. இந்த கலர் வந்ததும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம பொரிச்சு எடுத்த வெங்காயத்தில் பாதி வெங்காயத்தை மட்டும் எடுத்து இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கனில் 100 கிராம் தயிர், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், நம்ம தேவைக்கேற்ப உப்பு, இந்த 3ஐயும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி பொரித்து எடுத்து வச்ச வெங்காயத்தில் பாதி வெங்காயத்தையும் கூட சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு 1 ஹவருக்கு ஊறணும். நம்ம க்ரஷ் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஊறட்டுங்க. அப்படியே நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். ஹைதராபாத் மசாலா சிக்கன் செய்ய தேவையான மசாலா ப்ரிப்பரேஷன் எப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம் வாங்க. மல்லி 1 டேபிள் ஸ்பூன், ஜீரகம் 1 டீஸ்பூன், மிளகு 1/4 டீஸ்பூன், அஞ்சு வரமிளகாய், 6 முந்திரி, வறுத்து வச்ச மசாலா பொருட்கள். இது கூடவே நம்ம ஆல்ரெடி வறுத்து எடுத்து வச்ச வெங்காயத்தில் இருக்க மீதி வெங்காயத்தையும் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும்.
கூடவே மஞ்சளும் உப்பும் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு தண்ணி விடாமல் கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்ல பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம கடாயில் எண்ணெய் எடுத்துகிட்டு ஆல்ரெடி நம்ம வறுத்து வச்சுருக்க மசாலாவை சேர்த்து ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 3 நிமிஷம் வதக்கி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ மசாலா எண்ணெயில் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருக்க சிக்கனை இந்த மசாலாவில் சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லேயே திரும்ப ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகும். இப்போது சிக்கன் எண்ணெயிலே நல்லா 10 நிமிஷம் வெந்துடுச்சுங்க. இப்போ நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கரம் மசாலா, காஷ்மீரி ரெட் சில்லி நம்ம கலருக்காக ஆட் பண்ணுறோம், அது கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ லைட்டாக தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணி இன்னொரு 10 நிமிஷம் நல்லா வேக விட்டோம்னா அதுக்கப்புறம் நல்ல சுவையான ஹைதராபாத் மசாலா சிக்கன் ரெடி. அவ்வளோதாங்க, சுவையான ஹைதராபாத் மசாலா சிக்கன் ரெடி. இவ்வளோ நேரம் நம்ம வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.